என் பெயர் தீஷ்ணா. நான் 4வது படிக்கிறேன். இல்லம் தேடி கல்வி. MMS போலாச்சி ஸ்கூல். கதை. ஒரு அழகான கிராமத்தில் ஒரு பாட்டியும் அவங்களோட பேத்தியும் இருந்தாங்களாம். அப்போது அவங்க வீட்டில் ஒரு அழகான பச்சை கிளி இருந்துச்சான். அவங்க அந்த கிளி அழகாக பேசுமா. அந்த பாட்டி அவங்க பேத்தி ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்களாம். அவங்க விளையாடவும் விட மாட்டாங்களாம், படின்னு ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்களாம். அதனால அவங்க பேத்தி எப்பவுமே கேட்பாங்களாம், பாட்டி நான் போய் வெளியே விளையாடட்டா அப்படின்வாங்களாம். அவங்க பாட்டி போய் படி அப்படின்னு ரொம்ப கொடுமைப்படுத்துவாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க ஜன்னல் வா விளையாடலாம் அப்படின்னு கேட்பாங்களாம். அவங்க பாட்டி சொல்லுவாங்களாம், இதெல்லாம் முடியாது, நீங்கள் போய் விளையாடுங்க, அவங்க படிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஆனால் அந்த பாட்டி விளையாடவே விட மாட்டாங்களாம். அப்படிதான் சொல்லுவாங்களாம் எப்போ வந்தாலும். அப்போது ஒரு நாள் அந்த பொண்ணு அந்த கிளியாண்ட போய் சொல்லிச்சான், இந்த பாட்டி ரொம்ப மோசம், ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிச்சான். அந்த பாட்டி வரும்போது அந்த கிளி சொல்லிச்சான், இந்த பாட்டி ரொம்ப மோசம், கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு அந்த கிளி அந்த பாட்டி சொல்லிச்சான். அந்த பாட்டிக்கு ரொம்ப கோபம் வந்ததுனால அவங்க ஃப்ரெண்டோட பேரை இருக்கிறதுனால அவங்க போயிட்டு அவங்கக்கிட்ட ஒரு அழகான குட்டி பச்சை கிளி கொடுத்தாங்க. அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட அந்த கிளி வாங்கிட்டாங்க. அந்த கிளியும் அழகாக பேசினாங்க. அந்த கிளிக்கிட்டையும் அந்த பொண்ணு சொல்லிச்சான், இந்த பாட்டி ரொம்ப கொடுமைப்படுத்துது, படிக்கவே விட மாட்டேங்குது, படின்னு ரொம்ப சொல்லு, விளையாடவே விட மாட்டேங்குது, எனக்கு பிடிக்கவே இல்லை பாட்டி அப்படின்னு சொல்லிச்சான். அந்த பொண்ணு அந்த பாட்டி வரும்போது அந்த கிளியும் கேட்டு வச்சுக்கிட்டு அந்த பாட்டி வரும்போது சொல்லிச்சான், இந்த பாட்டி ரொம்ப மோசம், படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க, விளையாடவே விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிச்சான். அப்போ அந்த பாட்டிக்கு ரொம்ப கோவம் வந்ததுனால ரொம்ப நேரம் யோசிச்சு பார்த்துச்சேன், நம்ம 2 கிளியும் ஒன்றா சேர்த்து வளர்ப்போம், யார் பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு அவங்க நண்பர்கிட்ட கொடுத்த கிளியும் வாங்கிட்டு ஒன்றா வச்சுக்கிட்டாங்க. வச்சுக்கிட்டு 2 கிளியும் ஒரு கிளி சொல்லிச்சான்,